இருமலுக்கு தூதுவளை முள்ளெல்லாம் எடுத்துட்டு நடுமுள்ளெல்லாம் எடுத்துட்டு இலையாக பிச்சு வச்சுட்டோம். இப்போ நம்ம சின்ன சின்னதாக நெய் எடுத்து வச்சுருக்கோம். நெய்யை இப்போ நெய் ஊற்றிட்டு நெய் காஞ்சோடனே தூதுவளையை இதில் போட்டு வதக்கிட்டு நம்ம சாப்பிட்டோம்னா இருமல் உடனே நின்றுடும். வறட்டு இருமலும் சரியாயிடும். இது மாதிரி செஞ்சு பார்க்கலாம். நெய் ஊற்றிட்டோம். நெய் காஞ்சிட்ருக்கு. கொஞ்சமாகவே ஊற்றிக்கலாம், திகட்டும் இல்லைன்னா. இப்போது பாருங்கள், இதில் தூதுவளை போட்டுட்டோம். ரொம்ப இருமல் சளி இருக்கிறவங்களுக்கு இந்தமாரி வதக்கிட்டு நம்ம காலை நேரத்தில் நம்ம இதில் சும்மா நல்லா வதங்கிட்டுனா மென்று நம்ம வாயிலே சாப்பிட்றலாம். நெய்யில் வறுத்துட்டு வச்சுருக்கோம். நம்ம இது வெறும் வாயிலே நம்ம காலையில் ஒரு டிஃபன் சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்லாம், டிஃபன் சாப்பிட்ட பிறகு சாப்பிட்லாம். 3 நாள் சாப்பிட்டோம்னா தொடர்ச்சியான இருமல் சளி தொண்டை வலி போயிடும். எல்லாருமே சாப்பிட்லாம். என் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.